ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்பமே சொல்க எல்லோரும் வாழுக. ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு சமையலில் நிகழ்ச்சியில் எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்திங்கனாக்கா, நான் வந்து பைத்தங்காய் பரட்ட போகிறேன். ஸோ பைத்தங்காய் பரட்டிட்டு நான் வந்து கோழி பொரிக்க போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள்: பைத்தங்காய் நல்லா வெட்டி மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஊற வச்சு அலசி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன், காஞ்ச மிளகா, வெங்காயம் பாதி வெட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை. ஸோ இது எங்கள் வீட்டு கருவேப்பிலை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு தேவையான பொருட்கள் நான் காட்டுறேன். அப்புறம் நம்மளுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ஸோ இப்போ செய்யும் முறையை பார்த்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடுகு கொஞ்சம் தான் போடுறேன் நான். கடுகு ஸோ கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து காஞ்ச மிளகா சேர்க்க போகிறேன். காஞ்ச மிளகா வந்து நான் புடில் அப்படியே ஃபுல்லாக தான் போடுறேன். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூண்டு சேர்க்க போகிறோம். பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு வந்து அந்த வாசம் வரணும். ஸோ வாசம் வந்துச்சுன்னா தான் அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருகிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப கருக விட்றாதீங்க. ஸோ இது கூட வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பைத்தங்காய் வந்து நான் எந்த காய்கறியுமே ரொம்ப வேக விட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து பச்சையாக சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க மஞ்சத்தூளை. ஸோ இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கிற பைத்தங்காய் ஸோ இது சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன் அலசி. இது கூட நீங்கள் மீன் பொரிச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து நான் கோழி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் நேரம் தான், ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க மாட்டேன். ஸோ கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். டைமர் ஓடுதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் ஹாஃப் குக்லேயே எடுத்துட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லது. ரொம்ப வந்து வேக வச்சிங்கன்னா அதோட சத்தெல்லாம் நம்ம வந்து இழந்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இது போதும். ஸோ இது குக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நான் இறக்க போகிறேன். நான் ரொம்ப நேரம் வேக விட மாட்டேன். எனக்கு இந்த மாதிரி நறுக்குன்னு இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ இறக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பைத்தங்காய் சூப்பராக பரட்டி இறக்கி வச்சாச்சு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நான் ரொம்ப வேக வைக்க மாட்டேன். நறுக்குன்னு இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது பரட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சட்டியை கழுவிட்டேன். ஸோ இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்திங்கன்னா கோழி பொரிக்க போகிறேன். ஸோ கோழி வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு பொரிக்க போகிறேன். ஸோ இது சூப்பராக இருக்கும். கீரை வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ பைத்தங்காய் கோழி பொரியல். ஸோ இப்போ நம்ம வந்து கோழி பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து கோழி பொரிக்கிறோம். கோழி பொரிச்சிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ தான் நான் போட்டிருக்கேன். வெந்துட்டோன்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோழி பொரிச்சிட்டோன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கோழி சூப்பராக பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ நல்லா மொறுன்னு ஆகிக்கிட்டு இருக்கேன். நம்மளோட லஞ்சும் தயாராகிடுச்சு. ஸோ சாப்பிட்றது தான் அடுத்த வேலை. இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சத்து. கீரை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப சத்து. ஸோ இதை நான் எடுக்க போகிறேன். கோழி பொரிச்சாச்சு. எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா கோழி வந்து சூப்பராக பொரிச்சாச்சு. ஸோ நல்லாயிருக்கு. ஸோ இதுதான் எங்களோட லன்ச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு சமையல் நிகழ்ச்சியில் எங்கள் வீட்டு சமையல் என்ன சமையல்னு பார்த்திங்கன்னா பைத்தங்காய் பெரட்டல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோழி பொரியல். ஸோ இதை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை இன்னொரு vlogல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். ஹேவ் அ நைஸ் டே. என்ஜாய்.